Hi friends, இன்னைக்கு நம்ம சிங்கப்பூர் ஸ்டைலில் சில்லி ஃபிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 கிரீன் சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, அரைச்ச இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை சில்லி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணிடுங்க. பாயில் பண்ணோன்னே அதை தனியாக வாஷ் பண்ணி தனியாக இப்படி எடுத்து அதை பிளெண்ட் பண்ணிடுங்க. அந்த பிளெண்ட் பண்ண போது கொஞ்சம் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஸ்மூஃபாக இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்மூஃபான ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகே, நான் இங்கே ஒரு 1 கிலோ ஃபிஷ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இங்கே வச்சுருக்கேன். இப்போ நான் மேரினேட் பண்ண போகிறேன். இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், மீன் கறி மசாலா 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா சர்வ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த செய்முறையை பார்த்துருவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்ட பிறகு கருவேப்பிலை போட்டுருங்க. அதோட வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்டர் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அரைச்ச இஞ்சி பூண்டு, அப்புறம் சில்லி பேஸ்ட் போட்டுங்க. போட்டு நல்லா இப்படி ஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டர் பண்ணி உப்பு போட்டுருங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டர் பண்ணி விடுங்க. அதை நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் சென்று கொதித்த உடனே ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 3 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சில்லி ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லியை இப்படி போட்டுருங்க. போட்டுட்ட பிறகு இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். ஸோ அது வரைக்கும் அடுத்த டிஷ் வர்ற வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.